வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ நம்ம சேனலுக்கு ஒரு சின்ன அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சின்ன வீடியோ. ஸோ அது என்னது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, புதுசாக ஒரு எல்இடி ஃப்ளட் லைட் வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஸோ எல்இடி ஃப்ளட் லைட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே இந்த ஒரு சின்ன டப்பா மட்டும் தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி மல்டி கலர் எல்இடி ஃப்ளட் லைட்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லோக்கல் பிராண்டில் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன்லேயே இருக்கட்டும் இல்லை ஆஃப்லைன்லேயே இருக்கட்டும். ஸோ நான் ஆன்லைனில் வந்து பார்த்தேன், ப்ரைஸ் வந்து 500, 550, 450, 350. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கூட வந்து இருந்துச்சு. அதே மாதிரி எல்லாமே லோக்கல் பிராண்ட் தான். ஸோ எதுக்குமே வாரண்ட்டி கேரண்டி எதுவுமே வந்து கிடையாது. இதே இது வந்து லைக் நம்ம ஆஃப்லைனில் போயிட்டு சரி நம்ம ஏதாச்சும் பிராண்டடாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்லைன்லேயுமே இதே தான். ஸோ நீங்கள் எந்த கடையில் போய் வாங்கினாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி லோக்கல் பிராண்டோட மல்டி கலர் லைட் தான் இருக்குது. உங்களுக்கு பிராண்டடாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பியூர் ஒயிட், பியூர் எல்லோ லைட். ஸோ அது மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைக் 1 இயர் வாரண்ட்டியோட அந்த மாதிரிலாம் வருது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு பிராண்டட். ஸோ இது எல்லாமே லோக்கல் லைட் தான். ஸோ இதிலே உங்களுக்கு மல்டி கலர்லேயே உங்களுக்கு பிராண்டட் தான் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1000 மேலே இல்லாட்டி ஒரு 2000 ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். பட் ஒரு யூடியூப் பிகினராக லைக் நீங்கள் இப்போ தான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, இப்போ தான் ஒரு சின்ன சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைட்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் என்ன, இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, ஸோ இல்லை உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஒரு லைட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கூட சின்ன ஒரு ரிமோட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த ஒரு லைட்டை வச்சு நம்மளால் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதேமாதிரி நம்ம வந்து 3K சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நோக்கி வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம ஃபேமிலிலேருந்து ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க, இல்லை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஃபேமிலிலேருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கூடவே சேர்த்து அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி கொடுக்குற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு லைட் இருந்துச்சு, இந்த ஒரு சின்ன ரிமோட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ரிமோட் அண்ட் லைட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ளே தான் இருந்துச்சு. இதை தவிர வேறு எதுவும் வந்து கிடையாது. இது வந்து லோக்கல் பிராண்ட் தான். உங்களுக்கு ஆன்லைன்லேயுமே லோக்கல் பிராண்டில் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ நான் இது வந்து ஆஃப்லைனில் நேரில் பார்த்து வாங்கினேன். கொஞ்சம் எப்படி இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு லைக் செக் பண்ணி வாங்க முடியும் ஆஃப்லைன்னா. இதே ஆன்லைன்னா அதிகமாக வந்து செக் பண்ணி வாங்க முடியாது. இந்த மாதிரி ஃப்ளட் லைட்லாம் நீங்கள் ஆன்லைனில் வாங்க போகிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்குங்க. ஏன்னா நான் வந்து லைக் நிறையா ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்தேன் ஃப்ளட் லைட்டுக்கு. நிறைய பேர் இந்த ஸ்க்ரூலாம் எதுவுமே இல்லை, முன்னாடி கிளாஸ் உடஞ்சிருக்கு, பிரேக் ஆகிருக்கு, ஸோ இது வளைஞ்சிருக்கு, ஸோ ஃப்ரேம் ஒழுங்காக இல்லை, ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ரிவ்யூலலாம். ஸோ அதனால் பெட்டர் நம்ம ஆஃப்லைன்லலாம் கொஞ்சம் நேரில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆஃப்லைனில் வந்து வாங்கினேன் இது. ஸோ இது வந்து பாக்ஸ்குள்ளே எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரும் இந்த ப்ரௌன் கலர் வயர் வரைக்கும் மட்டும் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து நான் தனியாக ஒரு எக்ஸ்டெண்ட் லைக் வேறு ஒரு வயர் வச்சு வீட்டில் இந்த வயரை வச்சு நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். இது வந்து இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ரிமோட் சைடு வந்து நான் உங்களுக்கு ஆன் பண்ணியும் வந்து காட்டுறேன். இதில் வந்து இப்போ லைக் இதில் பில் குவாலிட்டி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சும்மா வந்து ஒரு தகரம் மாதிரி தான் வந்து இருக்குது. டோட்டலே வந்து ஒரு மெட்டல் ஷீட் வந்து சும்மா மடித்து வச்சுருக்காங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே வந்து கிடையாது. அதில் வந்து முன்னாடி வந்து ஒரு லைட்டை வந்து மாட்டி வச்சுருக்காங்க, சும்மா ஒரு 4-5 ஸ்க்ரூ போட்டு, ஓகேவா. ஸோ அவ்வளோதான் உங்களுக்கு டோட்டலாகவே. ஸோ உங்களுக்கு டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இதில் வந்து வேறு எதுவும் வந்து பெருசாக வந்து இல்லை. ஓகே, கரண்ட் போயிட்டு வந்துச்சு. ஓகே. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பில் குவாலிட்டி அப்படின்னு பொறுத்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற காசுக்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ எல்இடி லைட் இந்த முன்னாடி கொடுத்துருக்க பிளாஸ்டிக் கூட நல்லா இருக்குது. ஸோ இது கூட ரொம்ப மோசமாக இல்லை, ஒன்று நல்ல பிளாஸ்டிக் மாதிரி தான் தெரியுது. பட் இந்த மெட்டல் ஃப்ரேம்லாம் நீங்கள் கையில் வளைச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வளைஞ்சிரும். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ பிராண்டடில் வந்து இது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிராண்டட் போயிட்டீங்க அப்படின்னா நியர்லி 1000 மேலே தான் இருக்குது. ஸோ ஒரு மாதிரி லோக்கல் பிராண்ட் வந்து நியர்லி 300க்கு நீங்கள் ஆஃப்லைனில் வாங்கலாம். 250, 300 அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நீங்கள் ஆஃப்லைனில் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் பில் குவாலிட்டி அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து சும்மா தகர மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து தான் வச்சுக்கணும். பட் லைட்டோட கலரு, பிரைட்னஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன், ஒரே நிமிஷம் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ லைட்டை வந்து நம்ம வயரோடு சேர்த்து வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த லைட்டை வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணலாம். ஸோ ஆன் பண்ணோன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் எந்த கலரில் வச்சுருந்தோமோ அந்த கலரில் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம அடுத்து க்ரீன். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் வந்து உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி கலரோட பிரைட்னஸையும் வந்து உங்களால் குறைக்கவும் வந்து முடியும். லைட்டோட பிரைட்னஸையும் உங்களால் குறைக்க முடியும், அதே மாதிரி இன்க்ரீஸும் வந்து பண்ண முடியும். உங்களுக்கு பார்த்தா வந்து தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே இதை நம்ம வந்து சும்மா திருப்பி இந்த சைடு வச்சு பார்ப்போம். ஸோ அப்படியே நான் உங்களுக்கு மேலே வந்து காட்டுறேன், ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஆக்சுவலாக ரெட் கலர், க்ரீன் கலர், அப்புறம் ப்ளூ கலர், அப்புறம் லைட் ரெட் கலர். ஸோ இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு கலரு, ஸோ எல்லோ கலர்லாம் இருந்துச்சு. ஸோ இது வந்து எல்லோ, டார்க் எல்லோ, அதுலேயே கொஞ்சம் லைட் எல்லோ, ஒரு ப்ளூ கலர், அடுத்து ஒரு பிங்க் கலர். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு ரிமோட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து
நிறைய மோட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு மோட், ஸோ ஃப்ளாஷ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வந்து இருக்கும் ஒவ்வொரு கலராக ஆட்டோமேட்டிக்காக. அடுத்து இன்னொரு மோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மோடு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேகமாக வந்து டக்குன்னு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அடுத்து வந்து ஃபேட் அப்படின்னு சொல்லி ஒரு மோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக அப்படியே கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். ஸோ எனக்கு பர்சனலாக இந்த ஒரு ஆப்ஷன் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அடுத்து ஸ்மூத் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து ஒன்று ஒன்றா வந்து சேஞ்ச் தான் பண்ண போகுது. பட் ஃபேட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த லைட் வந்து நான் மெயினாக வாங்கினதுக்கான ரீசன் வந்து நம்ம பேக்ரவுண்டில் இனிமேல் கொஞ்சம் ஒரு லைட்னிங் எஃபெக்ட் கொடுக்கலாம், ஸோ வீடியோ வந்து பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லைட் வந்து வாங்கினேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதே பேக்ரவுண்ட் வந்து இனிமேல் இருக்காது. நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து பேக்ரவுண்டும் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காண்டி என்னென்னு சொல்லி நான் வந்து பிளான் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இன்னும் ஃபியூச்சராக ஒரு 4 to 5 வீடியோஸ் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா மேபி பேக்ரவுண்ட் வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அப்படி இல்லைனா வித்தின் ஒரு 1 வீக்குள்ளே நான் வந்து கண்டிப்பாக பேக்ரவுண்ட் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கு தான் இப்போ மெயினாக வந்து இந்த லைட் வந்து வாங்கினது. ஓகேவா? ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டில் இந்த ஒரு லைட்டும் வந்து இருக்கும். ஸோ வீடியோ வந்து பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி லைட்லாம் வந்து யாருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு, இப்போ ஒரு பிகினராக இருக்காங்க, ஸோ பேக்ரவுண்டில் அவங்க வீடியோ பேக்ரவுண்டில் இந்த மாதிரி லைட் எஃபெக்ட்லாம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ளட் லைட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் இது வந்து செக் பண்ணலாம். ஆன்லைன்லேயும் அவைலபிள் இருக்குது, ஆஃப்லைன்லேயும் அவைலபிள் இருக்குது. பட் 2 இடத்துலையுமே பார்த்திங்கன்னா லோக்கல் பிராண்ட் மட்டும் தான் இருக்குது. பிராண்டட் போயிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு 2000, 3000, 1500 அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சிலையும் வந்து இருக்குது. பட் நம்ம ஒரு யூடியூப்பில் இப்போ தான் ஒரு பிகினராக இருக்கோம், நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், நம்மளால் அவ்வளோ மணிலாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னா அந்த பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன லைட் வந்து இப்போதைக்கு நம்ம வந்து வாங்கி வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து நான் ஆஃப்லைனில் தான் ஆக்சுவலாக பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே ஹோம், டேக் கேர், பை.